ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளிக்கு பயங்கர ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஸ்பேஸ் சில்க் சாரி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுலயுமே நல்லா போயிட்டு இருக்குது. அந்த சாரி தீபாவளிக்கு வேணுங்கிறவங்க வீடியோ பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் போட்டோஸ் பார்த்துட்டு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. இப்ப ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஃபிளிட்லாம் பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வருது. அடுத்து ஸ்டோன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபிட்டிங் ஸ்டோன் தான். உங்களுக்கு நிறைய டைம் நீங்க வாஷ் பண்ணாலும் கீழே உதிராத அளவுக்கு நல்ல ஸ்டோனா கொண்டு வந்திருக்கோம். அப்புறம் கிளாத் வைஸா பாத்தீங்கன்னா பிரீமியம் குவாலிட்டி தான். நம்மகிட்ட ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மட்டும்தான் நாங்க எப்பயுமே வாங்கி இது பண்ணிட்டு இருக்கோம். சூப்பரா இருக்கும். நீங்க கண்டிப்பா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. பாருங்க, ரெண்டு சைடுமே உங்களுக்கு கட்டிங் ஒர்க்ல வந்திருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், நார்மல் ஸ்டோன் கிடையாது, கட்டிங் ஒர்க்லயே வச்சு ஸ்டோன் வச்சிருக்கோம். உங்களுக்கு கிளாத் எல்லாம் செம்ம சாஃப்டா நல்ல ஸ்பேஸ் இருக்குல, பயங்கர குவாலிட்டியா இருக்கும். கண்டிப்பா ஆர்டர் நீங்க பிளேஸ் பண்ணலாம். தீபாவளிக்கு நிறைய பேர் இதுல வாங்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் உள்ள பாத்தீங்கன்னா புடவையிலயுமே சைடுல ரெண்டு சைடுமே